மொபைல் போன்ல இன்கமிங் கால் வரப்ப பாத்தீங்கன்னா சுத்தமா சவுண்டே கேட்காது. சிம்பிளா கால் வரது மட்டும் தான் ஷோ ஆகும். சவுண்ட் கேட்காது. இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் நீங்க உங்களோட போன்ல ஃபேஸ் பண்ணிருக்கீங்கன்னா அதை எப்படி சால்வ் பண்றது அப்படிங்கறத பத்தி தான் டீடைல்டா இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். சோ இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா எப்படி பிக்ஸ் பண்றது அப்படிங்கறத டீடைல்டா தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செட் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், உங்களோட ஃபோனை தெரியாமல் நீங்கள் சைலண்ட்டில் போட்டுட்டு நீங்கள் இன்கமிங் கால் வரப்போ சவுண்ட் வரல அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் பேனலை ஸ்வைப் பண்ணி பாருங்கள். அதில் சவுண்டில் இருக்குதா இல்லாட்டி சைலண்ட்டில் இருக்குது அப்படின்றத பாருங்கள். அப்படி தெரியாமல் சைலண்ட்டில் போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் சவுண்ட் வச்சுருங்க. வச்சதுமே உங்களுக்கு இன்கமிங் கால் வரப்போ சவுண்ட் ப்ராப்பராக வரும். அண்ட் ரெண்டாவது விஷயம், உங்கள் ஃபோனில் செட்டிங்ஸ் போயிடுங்க. அங்கே போயினதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்ட்ஸ் அண்ட் வைப்ரேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா செட்டிங்ஸில் சவுண்ட்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்துடும். அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுமே கீழே வால்யூம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த ரிங்டோன் வால்யூம், மீடியா வால்யூம், நோட்டிஃபிகேஷன் வால்யூம், சிஸ்டம் வால்யூம், இந்த மாதிரி வால்யூம்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா வால்யூம்ஸும் ஃபுல்லில் இருக்கா அப்படின்றத குறிப்பாக பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாம் ஃபுல்லில் இருக்குன்னா அப்படியே பேக் வந்துடுங்க. பேக் வந்ததுமே அங்கேயே உங்களுக்கு ரிங்டோன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ரிங்டோன் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் நீங்கள் தவறுதலாக நன் இல்லாட்டி சைலண்ட் அப்படின்றத ரிங்டோனில் கொடுத்துருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கால் வரப்போ, இன்கமிங் கால் வரப்போ உங்களுக்கு சவுண்ட் கேட்காது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரிங்டோனில் கரெக்டாக என்ன ரிங்டோனில் இருக்குது அப்படின்றத ஒன் டைம் செக் பண்ணுங்கள். சைலண்ட் இல்லாட்டி நன் இந்த மாதிரி நீங்கள் எதுவும் செட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கால் வரப்போ பார்த்தீங்கன்னா சவுண்டே கேட்காது. சிம்பிளாக கால் வரது மட்டும் தான் ஷோ ஆகும். அதனால் இதை மெயினாக செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட செட்டிங்ஸ் ஆப் போயிடுங்க. அங்கே போயிட்டு டூ நாட் டிஸ்டர்ப் அப்படின்ற மாதிரி சர்ச் பண்ணிடுங்க. அப்படி இல்லைனா உங்களோட செட்டிங்ஸ்கில் ஸ்க்ரால் பண்ணிங்கனாலே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஸ்க்ரால் பண்ணி உங்களுக்கு கிடைக்கலன்னா சர்ச் பண்ணி அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பாருங்கள். இந்த ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆனில் இருக்கா அப்படின்றத. ஸோ இதை நீங்கள் தெரியாமல் ஆன் பண்ணியிருந்தீங்கனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கால்ஸ் வரப்போ சவுண்டு கேட்காது. அதனால் இதை தெரியாமல் ஆன் பண்ணியிருந்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணி ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த மெத்தட்ஸ்லாம் நீங்கள் உங்களோட ஃபோனில் செக் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் செக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எதனால் உங்களுக்கு இன்கமிங் கால்ஸ் வரப்போ சவுண்டு வரல அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரியாமல் நம்ம ஒரு சில விஷயங்களை பண்ணுறதுனால தான் நமக்கு இந்த மாதிரி கால் வரப்போ சவுண்ட் அப்படின்றது கேட்காம இருக்கும். அண்ட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களோட ஃபோனை ஒரு டைம் ரீஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ ரீஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இன்கமிங் கால் வரப்போ உங்களுக்கு சவுண்ட் ப்ராப்பராக கேட்கும். சில நேரத்தில் சம் டெக்னிக்கல் இஷ்யூனால கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கால் வரப்போ கேட்காம இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஜஸ்ட் ஒன் டைம் ரீஸ்டார்ட் பண்ணிட்டு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் ப்ராப்பராக இன்கமிங் கால் வரப்போ சவுண்ட்ஸ் எல்லாமே கேட்கும். மொபைல் போன்ல இன்கமிங் கால் வரப்ப சவுண்ட் வராம இருக்கக்கூடிய அந்த ஒரு ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்றது அப்படிங்கறத பத்தி டீடைல்டா இந்த வீடியோல தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிருங்க. எது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. எல்லாருக்குமே ரிப்ளை பண்றேன். வேற என்ன கண்டென்ட் நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை பத்தி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதற்கான வீடியோஸ்மே சீக்கிரமாவே நம்மளோட சேனல்ல வரும்.